அப்படிலாம் பண்ணுமா மங்கி அடிச்சுக்குமா அன்னைக்கு வந்துதா அப்படியாச்சா அச்சோ Good job. இது என்ன? Elephant. அப்புறம்? அப்புறம்? Good job. ஜிராஃபி அங்க நின்னுட்டு. ஆமாமா. அப்படி பண்ணுமா? அது பண்ணிட்டு ரிமெம்பர் வார்னில குளிச்சு குளிச்சு டி பண்ணிட்டு வார்னிலல்ல ஆமா இது வந்துட்டா சின்ன யானை குட்டி யானை எல்லாம் இது என்ன சி பாபா ஒன்னு இது என்ன good job சீதா இது சீதா வால் இருக்கு ஸ்ரீ இது என்ன உன்னோட ஃபேவரட் ஜீபா ஆமா ராஜி அதுல வரும் ராஜி இது வேற மாதிரி இருக்கு எங்க பாரு பாட்டு என்ன நான் பாக்குறேன் ஜீப்ராக்கு பாட்டு பாக்கு ஜீப்ரா இல்ல அதுல ஒரு பார்னில இருக்கு ஒரு பாட்டு இருக்கு இது என்னன்னு சொல்லு